வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் காணவிருக்கும் புரிதல் மூலம் மூலக்கூறு பற்றிய ஒரு புரிதல். எனக்கு ஆசான் செந்தமிழன் அவர்களின் ஊழிநூல் பற்றிய அறிமுகமும் அதை படிக்கும் வாய்ப்பும், படிப்பதோடு மட்டுமல்லாமல் அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிட்டியது. இறைவனுக்கு நன்றி. அந்த வகையில் நான் புரிந்த கருத்துக்களை இங்கே பகிர்ந்து கொள்கிறேன். முதலில் மூலம் என்றால் என்ன, அதில் மூலக்கூறு என்றால் என்ன, இதை பற்றிய ஒரு புரிதலைத்தான் நான் இங்கே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் நண்பர்களே. அதாவது மூலம் அப்படின்னு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணர்வு அப்படிங்கிறது தான் மூலம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த உணர்விலிருந்து தான் ஓர்மை, சீர்மை, புணர்ச்சி, ஒடுக்கம், ஊழி, இந்த 5 படிநிலைகள் இருக்கிறதா நல்ல ஒரு புரிதலை கொடுத்துருக்காரு ஊழி நூல் அப்படிங்கிற அவருடைய புத்தகத்தில். இது அவருடைய புத்தகங்களை படிக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா, எனக்கு இது வெறுமனே கருத்துக்களின் அடிப்படையில், அதாவது அறிதலின் அடிப்படையில் இல்லாமல் புரிதலின் அடிப்படையிலும், அனுபவங்களின் அடிப்படையிலும், உணர்வுகளின் அடிப்படையிலும் எழுதப்பட்ட ஒரு நூல் அப்படிங்கிற ஒரு புரிதல் எனக்கு கிடைச்சிது. அவர் சொல்லிய கருத்துக்கள் அனைத்தும் இயற்கையோடு பொருந்துவையாக இருந்தன. அதுதான் நம்ம அதில் மிக முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. சரி, அதில் அவர் மூலம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது பார்த்திங்கன்னா, உணர்வு அதுதான் ஒரு மூலம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த உணர்வானது நம்மை சுற்றிலும் உள்ளது, எங்கெங்கும் பரவி உள்ளது. அதுதான் மூலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதன்படி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம சிவம் சக்தி அப்படிங்கிற ஒரு அடிப்படையிலையும் அவர் விளக்கியிருக்காரு. நம்ம அக்குபஞ்சர் முறைப்படி அதை இன் யாங் அப்படிங்கிற ஒரு பொருத்தத்தையும் நம்ம அப்படியே பொருத்தி பார்க்க முடியும். அந்த படி பார்த்திங்க அப்படின்னா, மூலம் அப்படிங்கிறது உணர்வு. அந்த உணர்வுலேருந்து ஒன்றி கிடப்பது தான் பார்த்திங்கன்னா, சிவமும் சக்தியும் ஒன்றி கிடப்பது தான் ஓர்மை. அதாவது ஒன்றுக்குள் ஒன்று விரிவற்ற நிலையில் ஒன்றோடு ஒன்று கலந்து யாவும் யாமே அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கிறது தான் ஓர்மை அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இந்த மூலம் மூலக்கூறு இதுதான் நம்ம இன்றைய புரிதலை எடுத்துக்க போகிறோம் முதல் கட்டமாக. அதில் உணர்வு தான் மூலம் அப்படிங்கிற போது பார்த்திங்கன்னா, உணர்வுகள் எங்கெங்கும் இருக்கின்றன. இதுதான் தொடக்கம், இதுதான் முடிவு, இதுதான் ஆரம்பம், இதுதான் எல்லை, அந்த மாதிரி இல்லாமல் பார்த்திங்கன்னா எங்கெங்கும் விரவி கிடைக்கிறது, பரவி கிடைக்கிறது அப்படிங்கிறது தான் அவர் சாரமாக வைக்கக்கூடிய கருத்து. சரி, மூலக்கூறு அப்படின்னு என்னென்னு பார்த்திங்கன்னா, இந்த மூலத்தின் ஒரு சிறு துளியும் காட்டிலும் அது நம்ம காணக்கூடிய அத்தனையுமே பார்த்திங்க அப்படின்னா, அந்த மூலத்திலிருந்து வெளிப்பட்ட வடிவங்களின் ஒரு பகுதியைத்தான் நம்ம உணர முடியும், பார்க்க முடிகிறது. அதாவது ஒரு புவி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, புவியோட ஒரு அங்கம் அல்லது ஒரு அவயத்தை தான் நம்ம பார்க்க முடியுது இல்லைங்களா. அது புவி அப்படிங்கிறதே மூலத்தின் ஒரு சிறு துளியிலும் ஒரு சிறு துளி, நுண்துளி, அந்த மாதிரி தான் மூலக்கூறு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, மூலத்திலிருந்து வெளிப்பட்ட வடிவங்கள். இந்த வடிவங்களே மூலங்கள் கிடையாது. மூலத்திற்குள் அனைத்தும் அடக்கம். அதிலிருந்து வெளிப்பட்ட வெளிப்பாடுகள் தான் பார்த்திங்கன்னா நம்ம இருக்கிற பிரபஞ்சம், அண்டம். அதில் நாம் ஒரு சிறு துகள்கள். நம்மளோட மொத்த பிரபஞ்சத்தையும் அண்டத்தையும் ஓரளவுக்கு தான் புலனுருவால் காண முடியும், உணர முடியும். அதை முழுவதுமாக உணர்ந்து கொள்ளும் அறிவோ தகவமைப்போ பார்த்திங்கன்னா நமக்கு கிடையாது. அதாவது நமக்குன்னா மனிதர்கள் மட்டும் நான் சொல்லவில்லை, நம்ம உயிரினங்களாகிய நமக்கு கிடையாது. அதுலேயும் நம்ம மேம்பட்ட ஒரு படைப்பு அப்படிங்கிற வகையில் மனிதர்களுக்கு 5 அறிவு அப்படின்னு சொன்னாலும், கூடவே மனம் என்ற 6வது அறிவு அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கும் உயிரினத்துக்கு கூட அதை முழுமையாக
புலனுறுப்புகளால் காணும் தகுதி நிலை நமக்கு இல்லை. ஸோ மூலத்தை வந்து நம்ம உணர்தல் தான் செய்ய முடியும், காண இயலாது, அளவிட இயலாது, எல்லைகளை வகுக்க இயலாது. இதுதான் வந்து நம்மளுடைய மூலத்தை பற்றி நம்ம ஒரு புரிஞ்சுக்கணும். நாம் காணும் யாவும் உணரும் யாவும் வந்து பார்த்திங்கன்னா மூலத்தின் வெளிப்பாடுகள். அந்த வெளிப்பாடுகளில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மூலக்கூறுகள், நம்ம காணும் வடிவங்கள் அனைத்துமே வந்து மூலக்கூறுகளின் தொகுப்பு. மூலத்தின் தொகுப்பு இல்லை, மூலக்கூறுகளின் தொகுப்பு. இப்போ நமது உடல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கோடிக்கணக்கான மூலக்கூறுகளின் தொகுப்பு. இன்னொரு வகையில் சொல்லலான்னு பார்த்திங்கன்னா நுண்ணுடலிகளின் தொகுப்பு. அந்த நுண்ணுடலி அப்படிங்கிற கோடிக்கணக்கான நுண்ணுடலிகளின் தொகுப்பு அப்படிங்கிறதுல ஒரு நுண்ணுடலி அப்படிங்கிறது வந்து அதுவே வந்து பல மூலக்கூறுகளின் சேர்க்கை தான். அந்த வகையில் நம்ம மூலக்கூறு அப்படிங்கிறது வந்து எவ்வளவு நுண்மமானது, சிறியது அப்படிங்கிறது வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த மூலத்தோட அளவு பார்த்திங்கன்னா கடலில் ஒரு சிறு துளி போன்றது தான். ஒரு கடலாக நம்ம வந்து அதை பார்க்க முடியும், உணர முடியுமே தவிர அதையும் வந்து முழுமையான ஒரு எல்லைக்குள்ளே நம்ம உணர முடியாது இல்லைங்களா. அந்த வகையில் தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஓரளவுக்கு இந்த மூலம் மற்றும் மூலக்கூறு அப்படிங்கிற புரிதல் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் வந்து அறிவியல் சார்ந்த கருத்துக்களோ இல்லை வேறு எந்த கருத்துக்களுமோ வந்து நான் புதிதாக திணிக்க விரும்பலை. இதை அறிவியலுக்கு உட்படுத்தவும் முடியாது, ஆட்படுத்தவும் முடியாது. இயற்கையோட புரிதலில் நம்மளும் சேர்ந்து இந்த கருத்தை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் வந்து இந்த பதிவு. இது உங்களுக்கு ஒரு நல்ல புரிதலை கொடுத்துருக்குன்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.